This video is mainly for all of my chicken lovers. I make a chicken curry kind of stuff. Curry in the sense gravy mari பண்ணுவேன். I wanted to make that as a video, but in the recipe is mostly inspired by my friend ரேஷ்மா. அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து என் ஓன் ஸ்டைலில் கொஞ்சம் ட்வீக் பண்ணிக்கிட்டேன். I'm going to use the sesame oil for this recipe. ஏன்னா ஜென்ரலாக நான்வெஜ் வந்து sesame oil என்னது நல்லெண்ணெயில் பண்ணால் நல்லதுன்னு சொல்லுவாங்க. half kg chicken பண்ண போகிறேன். ஸோ ஐம் டேக்கிங் கொஞ்சம் நிறையா ஆயில். எண்ணெயோட ஸ்ட்ரிங்ஸு இப்படி வந்துன்னா லைட்டாக சூடாகிடுச்சுன்னு அர்த்தம். இது வந்து என்னோட அறிவுக்கு கொஞ்சோண்டு சோம்பு. ஓகேவா, சாம்ஸ் கொஞ்சம். ஓகே, கிளியர்லி எண்ணெய் சூடாகலை, நம்மளுக்கு அவ்வளோதான் பொறுமை இருந்தது. சாரி கைஸ். ஸோ இதை வந்து பெரிய வெங்காயத்தில் பண்ணலாம். நான் வந்து சின்ன வெங்காயத்தில் பண்ணுறேன். இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 to 22 சின்ன வெங்காயத்தை நான் அடித்து வச்சுருக்கேன். அகெயின் கேர்ள்ஸ், ஒரு ஆத்தென்டிக்கான குக்கிங் சீரீஸ்க்கு வந்திருந்தீங்கன்னா என்னோடதுல ஆத்தென்டிசிட்டி ஒன்றுமே இருக்காது. நான் எப்படி பண்ணுறேனோ அப்படியே ஷூட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா, பிகாஸ் ஐ எம் ஃபில்மிங் மை செல்ஃப். ஸோ சாரி இஃப் இட்ஸ் நாட் அப் டு யுவர் ஸ்டாண்டர்ட்ஸ், பட் லெட்ஸ் கோ. ஐம் கோனா புட் திஸ் அனியன் இன்டு திஸ் தவா. ஸோ இதே இது நீங்கள் பெரிய வெங்காயத்தில் பண்ணிங்கன்னா 2 பெரிய வெங்காயம் போடுற மாதிரி இருக்கும் ஃபார் half kg ஆஃப் சிக்கன். இது நான் ரொம்ப சின்னதாக டைஸ் பண்ணனால உங்களுக்கு இது நிறையா தெரியலாம் இப்போது. ஓகேவா, அகேன் இந்த அனியன்ஸையும் நல்லா வதக்கி ப்ரௌனிஷ் கோல்டன் ப்ரௌன் கலராக மாற்றணும். அப்போனா தான் அந்த டேஸ்ட் வருது. ஸோ பேசிக்காக அனியனை கேரமலைஸ் பண்ணி எனி கிரேவிஸ் ஆர் பிரியாணிஸ் பண்ணால், இன்ஃபேக்ட் குழம்புலையும் அனியனை கேரமலைஸ் பண்ணால், நான்வெஜ் குழம்புல இட் இஸ் ஸோ குட். நம்ம அதை பண்ண போகிறோம். இந்த மீன் வாயில் 2 பெரிய வெங்காயம் சைஸ்க்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 2 டொமேட்டோஸ் எடுத்திருக்கேன். இந்த 2 டொமேட்டோஸோட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா கொஞ்சம் கசகசா எடுத்துப்பேன். ஓகே, ஐ ஹாவ் கசகசா. ஐ வில் டேக் தி அமௌண்ட், ஐ வில் ஷோ டு யூ கைஸ், அலாங் வித் கேஷ்யூஸ். 4-5 கேஷ்யூ ஊற வச்சுருக்கேன். இதை வந்து ஐ வில் ஜஸ்ட் ஆட் இன் டு திஸ் வித் த வாட்டர். ஏன்னா அது அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் எடுத்துக்கிட்டா போதும். இந்த கசகசா உள்ள போட்டுக்கலாம். வந்து இதுதான் ப்ராப்பராக கேரமலைஸ் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ டார்க் ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை. இது அப்படியே ஃப்ரைட் அனியன்ஸ் மாதிரியே ஆகிடுச்சு. பட் இது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும், ட்ரஸ்ட் மீ. எனக்கே லைட்டாக டெம்டிங்காக தான் இருக்குது. ஸோ அந்த பொட்டேட்டோ பேஸ்ட்டு இப்படி அரைக்கணும். ஆட் பண்ணிக்கிறேன். என்னால் தெரிக்குது. அதில் வந்து 2 பொட்டேட்டோஸ் போட்டிருந்தேன், கொஞ்சோண்டு கசகசா, ஐ ஷோட் யூ தி அமௌண்ட், அலாங் வித் 4 கேஷ்யூஸு. ஸோ இவ்வளோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அகெயின் நான் இது வந்து ஒரு half kg சிக்கனுக்கு பண்ணுறதுனால ஒரு ஃபுல் ஸ்பூன் ஆஃப் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வில் மிக்ஸ் இட் நைஸ்லி. அண்ட் என் பேக்ரவுண்டில் ஏதாவது சவுண்ட் இருந்ததுன்னா சாரி, என் பொண்ணு வந்து ஒரு படம் பார்த்துட்ருக்கா. ஸோ யா, இது நல்லா கொதிக்கட்டும். ஆல்ரெடி கொதிக்குது தான். பட் வில் ஆட் ஆர் மசாலாஸ். 1.5 teaspoon ஆஃப் சில்லி பவுடர். இது வந்து அதோட half ஆஃப் கொரியாண்டர் பவுடர். இது வந்து கரம் மசாலா அண்ட் திஸ் இஸ் டர்மரிக் பவுடர். ஆட் இட் அண்ட் நவ் வில் மிக்ஸ் இட். எல்லாமே என்னோட இதில் போயிடுது. எனிவே ஐ வாஷ் இட் ஒன்ஸ். ஸோ அப்போ வந்து சரியாயிடும்னு நினைக்கிறேன். லைட்டாக ரொம்ப லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி நான் அதை மிக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா கொஞ்சம் நான் கிரேவி கைண்ட் தான் பண்ணுவேன், லைட்டான கிரேவி. யூ கேன் மேக் இட் ஆஸ் அ ப்ராப்பர் கிரேவி டூ. நீங்கள் இன்னும் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா அது ஆகிடும். இதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா சிக்கனோடையே நான் வந்து அதை வேக வைப்பேன். ஸோ தட் அந்த மசாலா வந்து சிக்கனோட இறங்கி வெந்துடும். நான் வந்து half kg சிக்கனை போடுறேன். தீஸ் ஆர் போன்லெஸ் சிக்கன் பிரெஸ்டில் இருக்கிற போன்லெஸ் பீஸு கம்ப்ளீட்டாக half kg ஆஃப் that. ஓகே, இப்போ நம்ம இதுக்கேற்ற உப்பு போடணும். ஓகே, டன். இதை நான் வந்து கிளறணும். இப்போ இதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இதை வந்து நம்ம மூடி வச்சு வில் ஹாவ் டு குக் இட். நம்ம மூடி வச்சுலாம். மூடி வச்சுட்டு ஐ லீவ் திஸ் ஃபார் அட்லீஸ்ட் 20 minutes. ஓகே, சிம்மில் வச்சுருக்கேன் நான். 20 minutes நான் அப்படியே விட்டுட்டு அண்ட் தென் லாஸ்ட்டாக தி ஸ்டார்ட் ஆஃப் தி ஷோ ஒரு இன்க்ரீடியன்ட் இருக்குது. அதை ஆட் பண்ணால் அதோட டேஸ்ட்டே அப்படியே வேறு மாதிரி மாறிடும். த மெயின் இன்க்ரீடியண்ட்டே அதுதான் சொல்லலாம். ஏன்னா இதில் இட்ஸ் லைக் நான் போட்ட இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு நார்மல் கறி தான். சிக்கன் இஸ் டன். ஸோ இப்படி தான் இருக்கும். ஓகே, இதில் வந்து மெயின் இன்க்ரீடியண்ட்டே நம்ம கசூரி மேத்தி தான் போட போகிறோம். திஸ் இஸ் த டேஸ்ட் சேஞ்சர். ஓகே,
அகைன் நான் கண்ணளவு தான் போடுவேன். ஓகே, எனக்கு வந்து கொஞ்சம் நிறையாலாம் கிடையாது. கண்ணளவு எல்லா இடத்துலையும் அந்த சிக்கன் கோட் ஆகிற மாதிரி போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிடுவேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ வந்து இது இன்னமும் நம்ம கறியாக பண்ணலாம். கறி இந்த சென்ஸ் கிரேவியாக பண்ணலாம். நான் வந்து இதில் ஸ்டாப் பண்ணிப்பேன். பிகாஸ் பிரியாணியோடு சேர்ந்து சாப்பிடும் போது அந்த கொஞ்சம் தொக்கு இருந்தால் ஓகே. அண்ட் என் ஹவுஸில் வந்து பீப்புள் டோன்ட் ஹேவ் தொக்கு. திஸ் ஒன்லி மை ஹஸ்பண்ட் அண்ட் மை டாட்டர் வில் ஹேவ். ஐ ஒன்ட் ஹேவ் சிக்கன், ஸோ இட்ஸ் ஒன்லி ஃபார் தெம் போத். தெரியுதா? நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. Can you see that எண்ணெய் பிரிஞ்சு வந்தது? You can leave it at this too. This is so yummy. Trust me, this is like really good. You can leave it at this, or you can even make it even more a bit of chuka kind.